அல்ல மக்களே, அன்னைக்கு கூட நாம எங்க போயிருந்தோம் நம்ம டீம் பசங்களுக்குள்ள வீட்டு பக்கத்துல இருக்க ஏரியா மீன் பிடிக்க போயிருந்தோம். போனோடனே எங்க டீம் பசங்க மாத்தி மாத்தி அடிச்சுக்க ஆரம்பிச்சாங்க. எதுக்கு அடிச்சிடான்னு பார்த்தா, நீ அதிக மீன் பிடிச்சா நான் அதிக மீன் பிடிச்சா மாத்தி மாத்தி அடிச்சிடாங்க. இதுக்கு ஒரு தீர்வுக்கான வாங்கடா போட்டி வச்சு பார்த்துக்கலாம். அரை மணி நேரத்துல யார் அதிக மீன் பிடிக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க சொல்லிட்டு ஒரு போட்டி வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி எங்களை மொத்தம் எத்தனை மீன் இருக்குன்னு பார்த்தா கிட்ட ஆல்ரெடி 1/2 கிலோ மீன் வரைக்கும் பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்க, எக்கச்சக்க மீனும் பிடிச்சி இருக்கும். இதை போட்டி ஆரம்பிச்சுட்டு வித்தியாசமா மீனா பிடிக்கிறானுங்க. போட்டி ஆரம்பிச்சா 5 நிமிஷத்துல நம்ம பிரதீப்பை 6 மீன் முடிச்சிட்டாங்க. சரி, அவன் தான் ஜெயிப்பான்னு நினைச்சா அதுக்குள்ள அவன் மீனே மாட்டவே. அதுக்கப்புறம் சஞ்சய் பையன் டஃப் கொடுக்க ஆரம்பிச்சான். நம்ம சந்தோஷ் எனக்கு பாவம் இன்னைக்கு லக்கையில விழுது மீனே மாட்டல கைஸ். ஏன்னா ட்ரை பண்ணா சஞ்சய் மாட்டினேங்குது பாருங்க. பாட்டினே அவனுக்கு மாட்டு ஈஸியா அவனும் ஈக்குவல் பண்ணிட்டான். பிரதீப்பை விட்டு கொடுக்குறதா இல்லை கைஸ். அவனும் வரான், இன்னொரு மாட்டி பிடிக்கிறாங்க. யார் ஜெயிச்சானே சொல்ல முடியல. யார் இந்த போட்டியில் ஜெயிச்சான்னு தெரியும். அந்த கீழே ஒரு 50 பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ தான், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.